ஓம் நமோ சிஸ்டர்நாதாய நமோ. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்குற போகிறோம்னா, ராசிகளுக்கு ஏமாற்றம், அதாவது இந்த என்னென்ன ராசிக்காரங்கள் எப்படியெல்லாம் வந்து ஏமாந்து போய் நிற்க போகிறாங்க, எப்படி வந்து அவங்களோட மெயினான ப்ராப்ளம் வந்து என்ன, அவங்களுக்கு வந்து எப்படி அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மேஷ ராசி லக்னம், விருச்சிக ராசி லக்னத்துக்கு இவங்களோட முன் கோபங்கள் தான் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்கள் வந்து கொடுக்க போகுது. இதனால் வந்து அதிகமான வந்து பிரச்சனை மேலும் வந்து பிரச்சனைகள் தொந்தரவுகள் வந்து மேலும் வந்து இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி முரட்டு குணம், அந்த முரட்ட குணம் வந்து அவங்களுக்கு பிரச்சனையில் எங்கேயோ கொண்டு போய் விட்டுடும். ஸோ வந்து இதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டால் நல்லது. ரிஷப ராசி துலா ராசிக்கு, ரிஷப ராசி லக்னம் அல்லது துலா ராசி லக்னம் இவங்களுக்கு பெண்களால், அதாவது பெண்கள் வழிய அந்த அவங்களோட வழியால் பிரச்சனைகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனை சந்திக்க போகிறாங்கன்னா பெண் தான் காரணமாக இருப்பாங்க, இந்த 2 ராசிக்கும் லக்னத்துக்கும். அடுத்து மிதுன ராசி லக்னம், கன்னி ராசி லக்னம் இவங்களுக்கு இவங்களோட புத்தி வந்து சரியாக வேலை செய்யாமல் இருந்தால், ஏன்னா ஒரு மந்தமாக இருப்பாங்க. என்ன யோசனை பண்ணணும், அதாவது எப்படி வந்து ஒரு முடிவுகள், தெளிவான முடிவுகள் வந்து எப்படி எடுக்கணும், அதாவது வந்து சொல் பேச்சு கேட்குறது, அந்த மாதிரி கெட்டவங்களோட சகாசம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி அவங்களோட புத்தி சரியாக வந்து வேலை செய்யலைன்னா அப்போ வந்து புதன் வந்து நீசத்தில் வந்து இருப்பாங்க. அதனால் புதன் அல்லது குரு வந்து நீசமாக இருப்பாங்க. அவங்களோட ஜாதகங்களை பார்த்துக்கிட்டா தெரியும். அவங்களுக்கு உண்டான ஒரு கெட்ட எண்ணங்கள், அவங்களுக்குள்ளார அந்த கெட்ட எண்ணங்கள் வந்து இருக்கும். அதனால் வந்து நல்ல எண்ணங்களோ இல்லை நல்ல புத்தியோ நல்ல யோசனைகளோ அவங்களுக்கு வர வாய்ப்பில்லை. அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகிற விஷயங்கள் எல்லாம் வந்து அந்த வாய்ப்பு எல்லாம் வந்து அவங்க பிரயோஜனமே இல்லாத அளவுக்கு பண்ணிக்கிறாங்க. இது இந்த மாதிரி ஆட்களுக்கு உள்ள நிலைமை. அடுத்து கடக ராசி லக்னம் இவங்களுக்கு தாய் உறவுனால் பிரச்சனை, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். சிம்ம ராசி சிம்ம லக்னம் இவங்களுக்கு நான்ங்கிற அகங்காரம், அதாவது நான் மட்டும்தான், நான் வச்சதான் சட்டம், என் மூக்குக்கு நேரம் தான் எல்லாமே இருக்க, என் மூக்குக்கு நேரம் இருக்கிறது தான் நியாயம் நீதி தர்மம், மற்றவங்க சொன்னாலும் ஒன்று கேட்குறதாக இல்லை, அதாவது எனக்கே எல்லாமே தெரியும் அப்படின்ற ஒரு மனசில் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி பதிர்னால இவங்க லைஃப்பில் வந்து என்ன ஒரு நல்ல சான்ஸுங்க வந்து கிடைச்சாலும் வந்து அது எல்லாமே வந்து மிஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்களோட குணத்தால் அவங்களே எல்லாமே வந்து மிஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது மகரம் கும்பம், மகர ராசி லக்னம் கும்ப ராசி லக்னம் இவங்களுக்கு அவங்களோட சோம்பேறித்தனம், அதாவது உழைப்பு இருந்தாலும் அது செய்கிறதுக்கு மனசு வராமல் ஒரு சோம்பேறித்தனமாக வந்து அவங்க தொழில் மூலமாக வந்து கிடைக்கிற வாய்ப்புங்கெல்லாம் வந்து அவங்க வீணாக்கி, இதனால் வந்து அவங்க வந்து அவங்களோட லைஃப்பை ஃபெயிலியர் ஆகிடும். அந்த மாதிரி அந்த சோம்பேறித்தனத்தை வந்து கட்டுப்படுத்தி சுறுசுறுப்பாக இருந்து அவங்க இது பண்ணிட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில் அவங்க முன்னேற்றத்துக்கு வருவாங்க. அடுத்து தனுசு ராசி அல்லது லக்னம், மீன ராசி அல்லது லக்னம் இவங்களுக்கு வந்து நான் தான் பெரிய ஆள் அப்படின்ற ஒரு குணம், அவங்களுக்கு எல்லாமே எனக்கு தெரியும், எனக்கு தெரியாத விஷயமே எதுவும் இல்லை, நான் தான் பெரிய ஆள் என்ற எண்ணத்தால்
வர ப்ராப்ளம் அவங்களுக்கு ஏராளம். அதை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, சாதாரண மனுஷனுங்க, இன்னும் மேலும் வந்து தெரிஞ்சுக்கணும், அது உள்ளர போய் நம்ம கவனித்து பார்க்கணும், எது சரி எது தப்புன்றதை வந்து பார்க்கணும். இப்படியெல்லாம் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி அமைதியாக கொஞ்சம் நிதானமாக ஆத்திரம்ன்றது இல்லாமல் அவசரம்ன்றது இல்லாமல் எதுலேயும் வந்து அவசரங்கள் வந்து படாமல் பார்த்து நின்று நிதானமாக யோசனை பண்ண. அதாவது அவசரத்தில் வந்து எடுக்கிற முடிவுகளை வந்து எதுவுமே வந்து சரியாக இருக்காது. ஸோ நிதானமாக அமைதியாக மனசை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணி வாழ்க்கை இது இல்லையா, அந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு வாட்டியும் வந்து எடுக்கிற முடிவுகள் வந்து அதில் வாழ்வும் இருக்குது, சாவும் இருக்குது இல்லையா. அதனால் கொஞ்சம் நம்மளோட குணத்தாலேயும் எண்ணங்களாலேயும் கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா வாழ்க்கையில் இருக்கவங்க ஒருத்தர் மட்டும்தானே வலி அப்படின்றது இல்லாமல் எல்லோரும் பாதிப்பாங்க.